ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நாங்கள் கேரளா ஸ்டைலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்யப்போகிறோம். அது கோகோனட் பால் வடிவில் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுனால நாங்கள் அந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் தான் ட்ரை பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால நீங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் நாங்கள் கொஞ்சமாவது நல்ல கண்டென்ட்டில் வீடியோ கொடுக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆலையும் டச் பண்ணி பெல் பட்டனையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக சேரும் உங்களுக்கு. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் நீங்கள் ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்காக நாங்கள் எங்கள் வீட்டு தோட்டத்தில் போய் 2 இளநீ பக்குவத்தில் இருக்கிற தேங்காய் தான் பறிக்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோப்புக்குள்ளே போகலாம். தோப்புக்குள்ளே போய் தேங்காய் எப்படி பறிச்சிட்டு நாங்கள் வரோன்னு பாருங்கள். இப்போ நாங்கள் பறிச்சிட்டு அங்கே வச்சு தொழிச்சிக்கிட்டு தான் எங்கள் வீட்டுக்கு அந்த 2 இளநீ மாதிரி இருக்க தேங்காவை கொண்டு வந்திருக்கோம். இது எப்படி இருக்கணும்னா, இந்த தேங்காய் நாங்கள் அந்த இளநியை கொண்டு வந்துட்டோம்ல, தேங்காவை இளநீ பக்குவத்தில் இருக்க தேங்காவை கொண்டு வந்தாச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, அந்த 2 இளநியையும் நல்லா வாட்டை போட்டு அதில் ஒரு ஹோல் மாதிரி ஓட்டை போட்டு அதில் இருக்க தண்ணி எல்லாத்தையும் எடுத்து குடிக்கிறதுக்காக தனியாக வச்சுட்டோம். வச்சதுக்கு அப்புறமா நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, அதுக்கு தேவையான பொருட்கள், இந்த கோகோனட்டுக்குள்ளே ஒரு பால் மாதிரி வடிவச்சில் ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோன்னு சொன்னோம்ல, அந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்காக என்ன பொருளெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோன்னா, ஃபஸ்ட்டு நாங்கள் சர்க்கரை எடுத்திருக்கோம். சர்க்கரை சின்னதாக வெட்டி வச்சாச்சு. அதுக்கப்புறமா அண்டிப்பருப்பு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறமா ஏலக்காய் தள்ளி போட்டிருக்கோம். ஏலக்காய் ஏன் தள்ளி போட்டிருக்கோன்னா, அது ரொம்ப மணக்கவும் செய்யும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ஸ்நாக்ஸ்க்கு ரொம்ப மணத்தையும் நல்ல டேஸ்ட்டையும் கொடுத்து வரும் இந்த ஏலக்காய் கொண்டு வரும். அதுக்கப்புறமா கிறிஸ்மஸ் பழம் கொண்டு வரலாம். சிலங்க முந்திரி பழம் சொல்லுவாங்க, நான் கிறிஸ்மஸ் பழம் தான் சொல்லுவேன். அதுக்கப்புறமா அண்டிப்பருப்பு போட்டுக்கலாம். நிறைய வேணால் நிறைய போட்டுக்கலாம், கொஞ்சம் வேணால் கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ அவ்வளோ எடுத்துருக்கீங்களோ அந்த பக்குவத்தில் போடணும். அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இதெல்லாம் எடுத்தாச்சுல, எடுத்ததுக்கப்புறமா ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். பிளேட் எடுத்ததுக்கப்புறமா அதில் சர்க்கரை எல்லாம் போட்டு அவளையும் வச்சு தட்டிக்கலாம். தட்டினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் தண்ணியும் தொளிச்சு அப்படியே பிசைஞ்சு விட்டுக்கிடணும். பிசைஞ்சு விட்டதுக்கப்புறமா அதை எடுத்து தள்ளி வச்சுக்கலாம். வச்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா, ஒரு இட்லி குக்கர் மாதிரி ஒன்று எடுத்துக்கலாம். இட்லி அவிப்பாங்களா, அந்த இது எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா இட்லி அவிக்கிறதை எடுத்து வச்சுக்கிட்டு, இட்லி நம்ம எப்படி அவிப்போமோ அந்த பக்குவத்தில் தான் அவிக்கணும். தண்ணி கீழே வச்சுருக்கணும். அதுக்கப்புறமா இந்த 2 கோகோனட் இருக்குல்ல, இந்த 2 கோகோனட்டுக்குள்ளேயும் இந்த அவளை நிரப்பணும். ஃபுல்லாக வர்றது வரைக்கும் நிரப்பணும். நிரப்பி 2யும் ஒரு பக்குவத்தில் வச்சாச்சு. ஃபுல்லாக நிரம்பி வந்தாச்சு. அந்த ஹோல்குள்ளே வச்சு நிரப்பி வச்சு அடைச்சி வச்சுட்டு, அதுக்கப்புறமா அது அந்த இட்லி குக்கருக்குள்ளே மேலே எடுத்து வச்சு அதை பூட்டி வச்சிடணும். பூட்டி வச்சு ஒரு 10 நிமிஷம் கழியட்டும். 10 நிமிஷம் கழிஞ்சதுக்கு அப்புறமா அதை திறந்து பாருங்கள். ரொம்ப அழகாக அவிஞ்சு ஆவியோட வரும், ஆவியோட பறக்கும். பாருங்கள், நான் வீடியோவில் எப்படி காட்டியிருக்கேன்னு பாருங்கள். இதே பக்குவத்தில் நீங்கள் எடுத்தால் போதும். எடுத்து அதை ஒரு இலையில எடுத்து வச்சு, அதுக்கப்புறமா நம்ம அதை உடச்சி பார்த்தோன்னு வச்சுங்க, நம்ம அந்த தேங்காய் இருக்குல்ல, இளநீ பக்குவத்தில் இருக்குல்ல, அது கூட அவ்வளோ அவிஞ்சு அவ்வளோ கூட அந்த எல்லாமே சேர்ந்து அப்படி மிக்ஸ் ஆகி ஒரு ஸ்நாக்ஸ் வடிவத்தில் அப்படி அழகாக இருக்கும். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். பார்க்க மட்டும் இது அழகு இல்லை, சாப்பிட்டவும் கூட செம்மையாக இருந்துச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்த்தோம், செம்மையாக இருந்துச்சு. உண்மையிலே எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி புது ஸ்நாக்ஸ் ரெசிபிலாம் நான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆளையும் டச் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. ஓகே, நம்ம வீடியோவை பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கும் நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி நல்லா இருந்து பிடிச்சிருந்தாலும் சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சாலும் சரி, கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.